வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு பாடல் பொழிந்தது. இரவின் கையால் தேக்கி வைக்கப்பட்ட பாடல் பொழிந்தது. வெறும் பாதங்களில் குளிர் கசிய, புல்வெளியின் உடலெங்கும் வியர்வையாக, ஆன்மாவின் இதழ்களில் முத்தமாக. காலை வெயில் வரும் முன், வாழ்க்கையின் கரைகளை துடைக்கும் முன், கவிதையின் திரவசாரம், சொற்கள் எனும் பனித்திவலைகள் உள்ளத்து மணலில் விழுந்து உராயும் வேளையுண்டாகும் ஒலியே உலகின் முதல் சங்கீதம். சுவடிகளில் சிறைப்பட்ட நீர் ஓடைகளாய் விடுதலை பெறும். காகிதப் பூக்களிலிருந்து நறுமணத் துளி விழுந்து ஆவியாகி மீண்டும் மேகமாய் மாறி உன் மூச்சுக்குள்ளேயே மழையாய் பொழியும். காகிதங்களின் மைக்குள்ளே காய்ந்து போன சிந்தனைகள் பசுமையடைய வார்த்தைகளின் பனிமூச்சு. சுவாசத்தின் நுனியிலே தொங்கும் பால் வெண்முத்து, தீராத தாகத்திற்கு இயற்கை கூடத் தரும் இறுதி மருந்து. கவிதை என்பது ஆழ்கடலில் ஆவியாகி நட்சத்திரங்களின் வழியே பயணித்து ஒரு புல் தளிரில் தங்கும் அண்டங்களின் துளி. சிந்தனை எனும் புழுதிக்குள் முளைக்கும் வானவில்லின் விதை. இரவின் இதழ்களை திறந்து காத்திருப்பவன் நான். வார்த்தைகளின் பனிப்பொழிவை என் ஆன்மாவின் புல்களத்தில் பதிய வைக்க. சூரியன் உதயமாகும் முன் உறைந்துவிடும் இந்த பாலின் துளி உள்ளங்கையில் உருகி உயிர் நதியாய் பாயும். பாடல் எனும் பனித்துளி கூர்மையாய் விழும் இடத்தில், உள்ளம் எனும் புல்வெளியில் ஒரு பசுமை புரட்சி ஒலியின்றி நடக்கிறது. வானம் கவிதையை இழுத்து வீச, பூமி அதை தன் நுரையீரலில் ஏற்று பச்சை நெருப்பாய் மூச்சு விடுகிறது. இரவின் காதில் கவிஞன் ஊதும் சங்கு, காற்றில் கரையும் நிலவின் பால் வெள்ளம். அதை குடித்த ஆன்மாக்கள் ஆழ்கடலின் அமைதியை உதாசீனமாய் உமிழ்கின்றன. புதிய கதிரவன் தோன்ற, தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் உலகத்தை வார்த்தைகளின் நிலவொளியால் குளிப்பாட்டும் மௌனக்கூட்டம். பாடல் விழுந்த இடத்தில் பசுமை முளைக்கிறது. ஆன்மா விழுந்த இடத்தில் அமரத்துவம் பூக்கிறது. ஆக்கம் ஆதிசக்திவேல். மிக்க நன்றி.